ஹல்லேலூயா, praise the Lord, praise the Lord, praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஆண்டவருடைய சுத்த கிருபையினாலே இந்த வீடியோ கிளிப்ஸினூடாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். காலைதோறும் தேவனுடைய கிருபைகள் புதிதாக இருக்கின்றது. God's grace are refresh every morning. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் புது கிருபை தர்றார். ஏன் தெரியுமா? இந்த புது கிருபை தான் என்னை பலப்படுத்துகின்றது. அந்த புது கிருபை தான் என்னை வாழ வைக்கின்றது. அந்த புது கிருபை தான் எனக்கும் உங்களுக்கும் போதுமானதாக இருக்கின்றது. ஹல்லேலூயா. ஆகவே நானும் நீங்களும் கிருபையை சார்ந்து வாழ வேண்டும். We need to live depend upon the grace, not depend upon our own abilities. நம்ம சொந்த பலத்தை, சொந்த திறமைகளை, சுய அறிவை சார்ந்து வாழ்வோம்னு சொன்னால் நம்ம வெக்கப்பட்டு போயிடுவோம். இது என்னுடைய செய்தி அல்ல, ஆனால் ஆண்டவர் இந்த சிந்தனையை தருகின்றார். We need to totally depends upon God's strength, upon God's grace. காலைதோறும் தேவனுடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. காலம் எழுப்பினோடனே நான் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே நான் கண்டுபிடித்தேன். ஏண்டா என்ன? உம்முடைய அருள் இல்லாவிட்டால், உம்முடைய இரக்கம் இல்லாவிட்டால், உம்முடைய தயவு இல்லாவிட்டால், உம்முடைய அன்பும் உம்முடைய வழிநடத்தலும் உம்முடைய பலனும் இல்லாவிட்டால் என்னால் வாழ முடியாது. அவர் இல்லாமல் நாம் வாழவே முடியாது. ஆண்டவர் கூட சொல்லியிருக்க, என்னாலே இல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. யூ கான் டூ nothing without me, but with me you can do all things. Hallelujah. அதான் பவுல் சொல்லுகிறார், I can do all things through Christ who he strengthens me, who he is strengthening me. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆகவே இந்த அருமையான நாளிலும் கூட மறுபடியுமாக தேவன் எனக்கும் உங்களுக்கும் கிருபையாய் எங்கள் ஆயுள் நாட்களை கூட்டி தந்தபடினாலே உங்களுடைய வாழ்நாளை ஆண்டவர் he expands, prolongs our life days. Therefore we are alive today. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நேற்று சண்டே நம்ம சர்ச்சில் நான் ப்ரீச் பண்ண ஒரு பகுதி மறுபடியுமாக என்னுடைய மைண்டுக்குள்ளே வந்தது. தேவ சாயலை குறித்து நான் நேற்றைய தினத்திலே என்னுடைய சமூகத்திலே வந்த தேவ ஜனங்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் எனக்குமாக சேர்த்து நானும் நீங்களும் தேவ சாயலை தேவ சாயலாக எப்படி மாற முடியும், தேவ சாயலாக நாங்கள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அந்த தலைப்பிலே தேவ சாயலை குறித்து நான் நேற்றைய தினத்திலே திருச்சபையிலே ப்ரீச் பண்ணினேன். அதன் ஒரு பகுதியாக அதில் மேலோட்டமாக ஒரு சில காரியங்களை நான் டச் பண்ணினேன். அதன் ஒரு பகுதியை இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஸோ தேவ சாயல் ஒன்று இருக்கின்றது, மனுஷீக சாயல் ஒன்று இருக்கிறது, மண்ணின் சாயல் இருக்கிறது, பிசாசின் சாயல் இருக்கின்றது. ஆதியிலே ஆதி தாய் தகப்பனாகிய ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் தன்னுடைய கரத்தின் கிரியையினாலே மற்ற எல்லாவற்றையும், இன்னொரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நாங்கள் பார்க்கிற இந்த பூமி எல்லாவற்றையும் when he said is happened, வெளிச்சம் உண்டாவதாக என்று சொன்னார். when he says let it be light and there was a light, வெளிச்சம் உண்டாவதாக என்று சொன்னபோது வெளிச்சம் உண்டாயிட்டு. அப்படி எல்லாவற்றையும் வார்த்தையினாலே
சொல்ல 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 அப்படியே எல்லாம் உருவாயிடுது. Because he is God. When he says something, it would come to pass. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். ஆனால் என்னையும் உங்களையும் மனித வர்க்கத்தை அவர் கைகளினாலே ஒரு பிடி மண்ணை எடுத்து, வேதம் சொல்லுவது ஆதியாமத்தில் நீங்கள் வாட்சி பார்க்கலாம், 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரங்களில், ஒரு பிடி மண்ணை எடுத்து தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் ஆதி மனிதனாகிய ஆதாமை ஆண்டவர் உருவாக்கினார். He created. So Adam was created by God. ஸோ ஆதாமுடைய சந்ததியிலிருந்து வந்தவர்கள் தான் நாங்கள் மனித வர்க்கம். ஆகவே ஆண்டவர் டைம் எடுத்து, ஸோ வித் ஹிஸ் ஓன் இமேஜ், ஹல்லேலூயா, தன்னுடைய சாயலாகும் தம்முடைய ரூபத்தின்படியும் ரைட் மனிதனை உண்டாக்கினார். ஆனால் பாவத்தின் நிமித்தமாக 100% தேவ சாயலாகவே தேவ ரூபத்தின்படியே படைக்கப்பட்ட ஆதி பெற்றோராகிய ஆதாமும் ஏவாளும் பாவத்தின் நிமித்தமாக, கீழ்ப்படியாமை நிமித்தமாக, தேவ சத்தத்தை கேட்க முடியாத நிமித்தமாக ரைட் தேவனுடைய மகிமையை இழந்தார்கள். They lose God's glory and they lose God's nature. தேவ சாயலை இழந்து விட்டாங்க. ஆதி தாய் தகப்பனுக்குள்ளே தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் அவர்களுக்குள்ள இருந்தபடினாலே தேவனுடைய மகிமை அவர்களை மூடிக்கொண்டிருந்தது. They were covered by the glory of God. The glory of God was shadowed over them. ஆகவேதான் அவர்களுக்கு நிர்வாணம் என்றால் என்னவென்று தெரியவில்லை. ஒரு மகிமையின் ஆடை அவர்களை மூடியிருந்தது. அதே வேளையில் தேவனுடைய சாயல் அவர்களுக்குள்ளே இருந்தபடினாலே ஒரு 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 ஆளுமை இருந்தது. எல்லா மிருகங்களையும், பறவைகளையும், ஆகாயத்து பச்சைகள் எல்லாவற்றையும், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள் எல்லாவற்றையும் they were dominion. Hallelujah. They dominated. They had dominated over all creatures. So ஆளுமை, authorities, தேவ சாயலாய் படைக்கப்பட்ட தேவ ஜனமாகிய தேவ பிள்ளைகளாகிய ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆனால் unfortunately, because they committed sin, they lost God's nature, they lost God's glory, and they lost God's authority, and they lost God's dominion. See, ஆகவே நானும் நீங்களும் மறுபடியும் இந்த தேவ சாயலை பெற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்கிறோம். தேவ சாயலை நாங்கள் மறுபடியும் பெற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய ஆளுகையையும் தேவனுடைய அதிகாரங்களையும் இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கோம். ஆகவே இதில் நாம் முன்னேற வேண்டும். 100% இன்னும் சொல்லப்போனால் கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் தேவ சாயலாக தேவ ரூபத்தின்படி நாங்கள் மாற வேண்டும். இன்னொரு சொல்ல போனால் it's all about the restoration. அந்த ரெஸ்டோரேஷனை பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் தெய்வம் இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். ஆகவே இன்றைக்கு என்னை மற்றவர்கள் மணந்து பார்க்கும்போது எனக்குள்ளே தேவ சாயலின் வாட வீச வேண்டும். எங்களுக்குள்ளே பழகிறவர்கள் தேவ சாயலை எங்களுக்குள்ளிருந்து உங்களுக்குள்ளிருந்து காண வேண்டும். தேவ சாயலாக மாறி நான் தேவனோடு இருப்பேன் என்று சொல்லி சாராள் நவரோஜி பல ஆண்டுகளுக்கு முன்பதாக, 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக அருமையான ஒரு பாடலை பாடினார். தேவ சாயலாய் மாறி நான் தேவனோடு இருப்பேன், நான் தேவனோடு இருப்பேன். இன்றைக்கு உங்களுடைய எய்ம்
உங்களுடைய என்ன சொல்கிறது ஆம்பிஷன்ஸ் பலவாக இருந்தாலும் தேவ சாயலாக மாற வேண்டும் என்ற எய்ம் இல்லாவிட்டால், தேவ சாயலாக மாற வேண்டும் என்ற ஆம்பிஷன் இல்லாவிட்டால், தேவ சாயலாக மாற வேண்டும் என்ற அந்த பிரைம் டிசையர்ஸ் இல்லாட்டி விஷன்ஸ் எங்களுக்குள்ளே இல்லாவிட்டால் என்னுடைய உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வேஸ்ட். பல வருடமாக நாம் கிறிஸ்தவளாக இருக்கலாம், பல வருடமாக நாம் ஊழியங்களை செய்யலாம். ஆனால் எனக்குள்ள உங்களுக்குள்ள தேவ சாயல் மாறிக்கொண்டிருக்கிறோமா? இட்ஸ் நாட் ஓவர் நைட்டாக நடக்கிற காரியம் அல்ல. இட்ஸ் நாட் ஒன் ஆஃப் என்ன சொல்கிறது ஒரே நாளில் நடந்ததான காரியம் இல்லை. இது தொடர்ச்சியாக. ஸோ பாவப்பட்ட சரீரத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதை மறந்துடாங்க. நானும் நீங்களும் பாவப்பட்ட சரீரத்தில் இருக்கிறோம், கரப்டட் பாடியில் இருக்கிறோம். ரைட்? பாவப்பட்ட சரீரத்தில், அசூசிப்பட்ட சரீரத்தில் ரைட் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் கிறிஸ்து இயேசுவை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக கிறிஸ்து எனக்கு ஜீவன். ரைட்? கிறிஸ்துவனுடைய ஜீவன் எனக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய ஜீவன் உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். See, Christ is my life, death is my gain. See, ஏனென்றால் அவர் 100% எப்படி ஆதியிலே ஆதாம் ஏவாளுடைய அந்த தேவ சாயலுக்குள்ள கடந்து செல்வதற்காக அவர் வாஞ்சிக்கின்றார். ஆகவே கிறிஸ்துவை நாங்கள் சொந்த தெய்வமாக, ஆண்டவராக, இரட்சகராக ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாக எனக்குள்ளே உங்களுக்குள்ளே அந்த ஜீவன், ரைட், கிறிஸ்துவனுடைய ஜீவன் எங்களுக்குள்ளே இருக்கின்றது. அந்த ஜீவன் எப்பொழுதுமே தேவ சாயல் படி வாழ எங்களை வாஞ்சிக்கும். என்னுடைய நடை, என்னுடைய உடை, என்னுடைய பாவனை, என்னுடைய பேச்சு, நான் மற்றவர்களோடு பழகிற விதங்கள் எல்லாம் தேவ சாயலை பிரதிபலிக்கிறதாக இருக்க வேண்டும், கேட்க வேண்டும். ரைட்? என்னுடைய தீர்மானங்கள், இவனுடைய சிந்தனைகள் கூட தேவ சாயலாய், தேவ சாயலை உடைய சிந்தனைகளாக, தேவ சாயலை உடைய பார்வையாக, தேவ சிந்தனையை உடைய செயல்பாடுகளாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு 2 வசனங்களை நான் வாசித்து இந்த செய்தியை நான் முடிக்க விரும்புகின்றேன். எவ்வளவுதான் இடுக்கமான சூழ்நிலை கூடாக நாங்கள் கடந்து சென்றாலும், எவ்வளவுதான் நெருக்கமான பாதைகளுக்கூடாக நாங்கள் கடந்து சென்றாலும், எவ்வளவுதான் கொடிய பஞ்சம், கொடிய கொள்ளை நோய்கள், இயற்கை அனர்த்தங்கள், யுத்தங்கள் மத்தியிலே நம்ம கடந்து சென்றாலும், ஒரு ஆரஞ்சை பிழியும் போது அந்த ஆரஞ்ச் ஜூஸ் வெளியில் வருது. அதே போல் ஆப்பிளை பிழியும் போது ஆப்பிள் ஜூஸ் வருகிறது வெளியிலே. அதே போல் ஒரு மாம்பழத்தை, மேங்கோ, அந்த மேங்கோ ஃப்ரூட்டை நாங்கள் க்ரஷ் பண்ணும்போது அதிலிருந்து மேங்கோ ஜூஸ் வருகிறது. அதே போல் ஒரு கிறிஸ்தவனை எந்த சூழ்நிலைகளும் பிழியும் போது, எந்த சூழ்நிலைகளும் எங்களை க்ரஷ் பண்ணும்போது எனக்குள்ளே உங்களுக்குள்ளே இருந்து தேவ சாயல் வெளிப்பட வேண்டும். மண்ணின் சாயல் வெளிப்படக்கூடாது. ஆஃப்கோர்ஸ் நாங்கள் இந்த மண்ணில் இருந்தாலும், இந்த பூலோகத்தில் இருந்தாலும், நான் நீங்களும் மீட்கப்பட்டபடினாலே, நான் நீங்களும் விடுதலையாக்கப்பட்டபடினாலே, நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் அவருடைய நாமத்தினாலும் மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டபடினாலே தேவ சாயலை உடையவர்களாக இருக்கின்றோம். தேவனுடைய ஜீவனை பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த சரீரம் ஒரு நாளைக்கு நம்ம விட்டு
இந்த உலகத்தில் கடந்து போகிறது. ஆண்டவர் கூட சொன்னார், மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட நீ மண்ணுக்கே திரும்புவாய். ரைட். ஆனால் எனக்குள்ளே எங்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மா தேவ சாயலை தரித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆன்மாவினுடைய அந்த தேவ சாயலை நாங்கள் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே கீழ்ப்படியாமை நிமித்தமாக ரைட் ஆதி தாய் தகப்பனுக்குள்ளே தேவ சாயலை இழந்தார்கள் ஒன்று. அதை விட 100% அவர்கள் மனித சாயலாக ரைட் ஹியூமன் நேச்சர்ஸாக இருந்தார்கள். அதே வேளையில் ஈவில் ஸ்பிரிட்டினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிமித்தமாக ஈவில் நேச்சர்ஸும் அவருக்குள்ளே மிங்கிள் பண்ணியிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆண்டவரை அறியாத மனுஷர்களுக்குள்ளே, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களுக்குள்ளே, அது யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாக, ஆண்டவராக, இரட்சகராக, மீட்பராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ முயற்சிக்க ஒப்புக்கூடாத யாவருக்குள்ளும் 100% மனுஷ சாயலாகவும், அடுத்தது இந்த மண்ணின் சாயல், அதே இதில் பிசாசின் சாயல் இருக்கிறது என்பதை மறந்துடாங்க. ஆகவேதான் தீய சிந்தனைகள் நமக்குள்ளேருந்து வருகிறது, கொலை பாதகங்கள் நமக்குள்ளேருந்து வருகிறது, வேசித்தனங்கள் நமக்குள்ளேருந்து வருகிறது, விபச்சார பாவங்கள் நமக்குள்ளேருந்து வருகிறது, இச்சைகள் நமக்குள்ளேருந்து வருகிறது, சூதுவாதங்கள் நமக்குள்ளேருந்து வருகின்றது, பிடிவாதங்கள், ஆணவங்கள், அதிக என்ன சொல்கிறது, மனமேட்டிமைகள், பெருமைகள், அகந்தைகள், இதெல்லாம் சாத்தாண்ட சாயல். மறந்துடாதீங்க. இந்த சாயலை நீங்கள் மேற்கொள்றீங்கன்னு சொன்னால் தேவ சாயல் உங்களுக்குள்ள இருக்கின்ற அர்த்தம். இதனால் ஒரே ஒரு அடையாளம். பிடிவாதங்கள், அரகன்ட் ஸ்பிரிட், ரிபிலியன் ஸ்பிரிட், அவெஞ்ச் ஸ்பிரிட், டிட் ஃபார் டேட் ஸ்பிரிட், இதெல்லாம் பிசாசின் சாயல். இதை நாம் மேற்கொள்கிறோமா? இதை நாம் ஓவர்டேக் பண்ணுறோமா? எது எங்களை டாமினேட் பண்ணுது? சற்று சிந்தித்து பாருங்கள். கொஞ்சம் டீப்பாக நான் போகிறேன். இப்படி டீப்பாக நான் நேற்று ப்ரீச் பண்ணல. மேலோட்டம் எனக்கு டைம் இது மேலோட்டமாக சொல்லிட்டு போனேன். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன். உங்களுக்குள்ள தேவ சாயல் வெளிப்படுகிறதா, இல்லாவிட்டால் மாம்சீக சாயல் வெளிப்படுகிறதா? பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், ரைட், கிரஜஸ், இதெல்லாம் பிசாசின் சாயல். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, எனக்குள்ளே இருந்து இந்த ரிஃப்ளெக்ஷன் எப்படியா இருக்குது? ரிஃப்ளெக்ஷன் உங்களுடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் காட்ஸ் நேச்சராக இருக்குதா, இல்லாவிட்டால் ஹியூமன்ஸ் நேச்சராக இருக்குதா, இல்லாவிட்டால் டெவில்ஸ் நேச்சராக இருக்குதா? சிந்தித்து பாருங்க. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவதாக நாங்கள் காணப்பட வேண்டும். ஸோ எந்த சூழ்நிலையிலும் we need to show the love of God. That's God's nature. தேவன் அன்பாகவே இருக்கின்றார். God is love. அப்ப இந்த அன்பு மன்னிக்கும், இந்த அன்பு மறக்கும், இந்த அன்புக்கு கோபதாபங்கள் வைத்திருக்காது. இந்த அன்பு, தேவ அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், ஒப்புரவாகும், தாழ்த்தும், தன்னைத்தானே தாழ்த்தும். ரைட். இயேசு கிறிஸ்து சிலுவை பரியந்தமும் ரைட் மரண பரியந்தம் தன்னைத்தானே தாழ்த்தினார். சி, தெய்வம் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. 100% அவர் அன்பே நிறைந்த தெய்வமாக இந்த உலகத்தில் இருந்தபடினாலே தன்னை விரோதிக்கிறவர்களையும் தன்னை பகைக்கிறவர்களையும் தமக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி தெரிந்தார். காரணம், காட்ஸ் நேச்சர் தேர். ஹி வாஸ் காட், ஹி இஸ் காட். 100% காடாக இருந்தார், அதே வழியில் 100% ஹியூமன் பீயிங்காக இருந்தார். ஆகவே அவருக்குள்ளே இருந்து தேவ சாயல் வெளிப்பட்டது. இன்றைக்கு என்னையும் உங்களையும் அந்த நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். ஒரே ஒரு வசனத்தை நான் வாசித்து நான் முடிக்க விரும்புகின்றேன். காரணம், நேரம் போகிறபடினாலே. கொலோசியர் 3ஆம் அதிகாரத்திலே இருக்கின்ற முதலாவது ஒரே ஒரு வசனம், நீங்கள் கிறிஸ்துவுடனே
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்தது உண்டானால். ஞானஸ்நானத்தின் ஊடாக 3 காரியங்கள் நடக்கிறது. எப்படி? பாவத்துக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கு அடையாளமாக நாங்கள் உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாக நாங்கள் தண்ணீரை விட்டு வெளியில் வர்றோம். ஆகவே ஒரு ரட்சிக்கப்பட்ட, மீட்கப்பட்ட, விடுதலையாக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு கொலோசு சபைக்கு அவர் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால். எப்போ எழுந்து தெரியுமா? நாங்கள் முதலாவது மனம் திரும்பினோம். நம்முடைய பாவங்கள் குற்றம், எங்களுடைய பாவங்கள் சுட்டி காட்டின போது பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து எங்களுக்குள்ளே சுட்டி காட்டின போது நாங்கள் மெய்மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி பாவங்களை அறிக்கை செஞ்சோம். அது முதலாவது ஸ்டெப். பாவங்களை அறிக்கை செய்த நாங்கள் 2வது அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, நான் மனம் திரும்பி இருக்கிறேன், நான் மனம் திரும்புதலுக்கான ஒரு அடையாளமாக, ரைட், பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவன் என்பதற்கான ஒரு அடையாளமாக, நான் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே ஒரு புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன், நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன் என்பதற்கு அடையாளமாகவும், கர்த்தருடைய ஆலோசனைக்கு கட்டுப்பட்டும் அவருடைய நீதியை நிறைவேற்றத்தக்கதாகவும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முழுக்கு ஞான ஸ்நானம். இந்த முழுக்கு ஞான ஸ்நானத்தின் ஊடாக என்ன நடக்குது தெரியுமா? நாங்கள் பாவத்துக்கு மரிக்கிறோம். தண்ணீருக்குள்ளே போகும்போது பாவத்துக்குள்ளே மரித்து ஒரு சில செகண்ட்ஸ் நாங்கள் அவர்களை அந்த தண்ணீருக்குள்ளே வச்சு, கர்த்தர் சுத்த கிருபையினாலே பலருக்கு முழுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்க கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ரைட். அவர்களை நாங்கள் தண்ணீருக்குள்ளே நாங்கள் கொஞ்ச நேரம் வச்சிருப்போம். என்ன? அதுக்கு அடக்கத்துக்கு என்ன? என்னுடைய பழைய வாழ்க்கையை நான் அடக்கம் பண்ணுகிறேன், என்னுடைய பழைய சுபாவங்களை நான் அடக்கம் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு சில செகண்டுக்குள்ளே நாங்கள் திருப்பி மேலே அவங்கள தூக்குவோம். ஸோ அது உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஸோ பழைய மனிதன் மரித்து விட்டான், பழைய சுபாவங்கள் மரித்து விட்டது, மனுஷ சாயலுக்கு நான் மரிக்கிறேன், பிசாசின் சாயலுக்கு நான் மரிக்கிறேன். ரைட். இப்பொழுது கிறிஸ்துவன் நான் உயிர்த்தெழுதும் பொழுது கிறிஸ்துவனுடைய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம். ஒரு புதிய சாயலாக, ஒரு புதிய ரூபத்தின்படி நாம் உயிர்த்தெழுகிறோம். ஆகவே சொல்லுகின்றார், நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால். கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் வீட்டிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளையே தேடுங்கள். வாவ். Therefore, if you have been raised with Christ, keep seeking the things that are above. Wow. Where Christ is seated at the right hand of God. ஆகவே ஒரு தேவ சாயலை உடைய ஒரு மனிதன், ஒரு தேவ சாயலை பெற்றுக்கொண்ட ஒரு தேவ பிள்ளை, ஒரு தேவ சாயலை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ ஊழியக்காரனும் கீழ்த்தரமான காரியங்கள் தேட மாட்டான், கீழ்த்தரமான காரியங்களை சிந்திக்க மாட்டான், கேடுகட்ட அசிங்கமான அருவருப்பான விரோதங்களை மனசில் வச்சிருக்க மாட்டான். மேலானவைகள் சி கழுகு போல் நாம் இருக்கணும், பண்டிகை போல இருக்கக்கூடாது. சி அசிங்கமான அருவருப்பான லைஃப் ஸ்டைல் நமக்குள்ள இருக்கக்கூடாது. எனக்கு விரோதமாக யார் என்ன தப்பு செஞ்சாலும் ரைட், அவர்களை மனதார மன்னிக்கணும். கிரச்சஸை நம்ம வச்சிருக்க கூடாது. சி அதான் ஒரு தேவ சாயலை உடைய ஒரு பிள்ளைக்கு ஒரு அடையாளம். கழுகு எப்பவுமே உன்னதங்கள் தான் இருக்கும். அதே போல என் அருமையான சௌனேஸ்வரியே, நானும் நீங்களும் தேவ சாயலை உடையவர்களாக இருப்போமே இருந்தால் நாம் எப்பவுமே உயர்ந்த நோக்கமுள்ளவர்களாக, ரைட், மேலானவைகளை. நான் கேட்குறேன், மேலான என்று சொல்லும்போது கிறிஸ்து பிதாவினுடைய வலது பாசத்தில் இருக்கின்றார். பரலோகத்தில் பகை இருக்குமா? பரலோகத்தில் கோபதாபங்கள் இருக்குமா? பரலோகத்தில் மனமட்டிமை இருக்குமா? மனமட்டிமை இருந்தவரை தானே பிசாசே தள்ளப்பட்டான். பெருமை, அகந்தை, ஆணவம், என் அறிவு என்ன, என் படிப்பு என்ன, என்னுடைய
பொசிஷன் என்ன, என்னுடைய இன்கம் என்ன. இந்த மூச்சு போனால் எல்லாமே போயிடும். ஒரு பெனி கூட நீ கொண்டு போக மாட்டேன் வரலோகத்துக்கு. ஸோ இந்த மனமட்டுமையான எண்ணங்கள் இதெல்லாம் தேவனுக்கு விரோதமான பகை. பெருமை உள்ளவர்களுக்கு என் தேவன் எதிர்த்து நிற்கின்றார். பெருமையான எண்ணங்கள் எல்லாம் கீழ்த்தரமான எண்ணங்கள். நோ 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 மேலானவைகள், தாழ்மை, அன்பு, தயவு, ஒருமனம், ஏகசிந்தை, ஐக்கியம், ரைட், யூனிட்டி, இதெல்லாம் மேலான காரியம். எப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய தேவன் ஒன்றாக இருக்கின்றார்கள். They are in one, 3 in 1. ஒருவரில் மூவராகவும் மூவரில் ஒருவராகவும் செயல்படுகிறார்கள். One God but in 3 functions. One God in 3 personalities. One God in 3 persons. அவர்களுக்குள்ள பாருங்க ஒரு மனம் இருக்கு. இதுதான் தேவ சாயல். அவை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மறுபடியும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அந்த தேவ சாயலாக கர்த்தர்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார். இட்ஸ் ஆன்கோயிங் ப்ராசஸ். ஓவர் நைட்டில் நடக்கிற காரியம் அல்ல. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே பிசாசின் சாயலில் நான் இருந்தேன். நீங்கள் எப்படி எனக்கு தெரியாது. எனக்குள்ள ரைட் மனுஷ சாயல் இருந்தது, பிசாசின் சாயல் இருந்தது. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாளில் இருந்து ரைட் இந்த பிசாசின் சாயலையும் மனித சாயலையும் மேற்கொள்ளத்தக்க அந்த தேவ சாயலை கர்த்தர் வந்திருக்கிறார். அதில் நான் முன்னேறி கொண்டிருக்கிறேன். என்னை எதிர்க்கிறவளை நான் மனதார மன்னிக்கிறேன். ரைட், என்னை பகைக்கிறவளுக்கு நான் முடிஞ்ச நன்மை செய்கிறேன். அதில் நான் பெருமை பாராட்ட இல்லை. கர்த்தருடைய கிருபையினால், கர்த்தருடைய இரக்கத்தின்படி ஐ டோன்ட் ஹேவ் எனி கிரட்ஜஸ் வித் எனிபாடி. கர்த்தர் கேட்டுருக்கிறார். ரைட், தைரியமாக சொல்கிறேன். ஐ டோன்ட் ஹேவ் எனி கிரட்ஜஸ் வித் எனிபாடி. விடுதலையாக்குங்கள், அப்பொழுது விடுதலை ஆவீர்கள். ரிலீஸ் them and you will be released. Deliver them and you will be delivered. ஸோ இதுதான் தேவ சாயல். தேவ சாயலினுடைய செயல்பாடுகள், தேவ சாயலுடைய கிரியைகள் எனக்குள்ளே உங்களுக்குள்ளே வெளிப்படுதா? அப்படி வெளிப்பட்டால் தான் சாராள் நவரோஜி பாடினது போல தேவ சாயலாக மாறி தேவனோடிருப்பேன், நான் தேவனோடிருப்பேன். தேவ சாயலாக மாறி தேவனோடிருப்பேன், நான் தேவனோடிருப்பேன். தேவ சாயலாக மாறாட்டா தேவனோட நம்ம இருக்கவே முடியாது. ஆகவே ஆண்டவர் இந்த உலகத்திலே என்னையும் உங்களையும் ஒரு குறிக்கப்பட்ட காலத்தில் வச்சிருக்கிறார். அந்த குறிக்கப்பட்ட காலத்துக்குள்ள நம்ம தேவ சாயலாக மாறிட்டோம். அட்லீஸ்ட் தேவ சாயலாக மாறுற அந்த ட்ரக்கில் நாம் நிற்கணும். அப்பொழுதுதான் தேவனோடு நம்ம என்றென்றைக்கும் இருக்க முடியும். இவ்வளவு நாளத்தில் மறுபடியும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே CRMC திருச்சபை சார்பிலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவ சாயல் என்ற தலைப்பிலே மறுபடியும் உங்களோட கூட இந்த நாளிலே இந்த கொஞ்சம் நேரம் சென்று விட்டது. இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆகவே நம்முடைய லைஃப் டைமான ஒரு கமிட்மெண்ட், ரைட், ஒரு மறுபடியும் எங்களை ஆராய்ந்து பார்ப்பதற்கும் எங்களை அர்ப்பணிப்பதற்கும் மீதுமான ஒரு வார்த்தையை கர்த்தர் எனக்கு தந்தார். ஆகவே தேவ சாயலாக மாற எங்களை ஒப்பு கொடுப்போம். தேவ சாயல் எங்களுக்குள்ளே இருந்து வெளிப்படட்டும். அதனூடாக தேவனுடைய நாமம் எங்கள் மத்தியிலே மகிமைப்படும். கர்த்தர் சித்தமானால் மறுபடியும் இன்னொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரைக்கும் தேவ சாயலாய் எங்களை மாற்றின ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். May the Lord Jesus Christ be with you and keep you well. Amen. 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 Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Amen. Amen. Amen.